Welcome to one of the best resorts in Irkut, Hotel Friday Inn. Luxurious rooms, villas, and cottages. For reservations, mail us at reservations@fridayinirkut.com or hop into the website www.fridayinirkut.com. மக்காவிலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் அல் ஜுமூம் என்ற ஊர் உள்ளது. இந்த ஊரை சுற்றி பாலைவன மலைகள் நிறைய இருக்குது. இந்த மலையை நோக்கி தான் நான் இப்போ பயணம் செஞ்சிட்ருக்கேன். இங்கே நிறைய ஒட்டகங்கள், குதிரை, ஆடுகளை விற்கக்கூடிய இடம், அதை பராமரிக்கக்கூடிய இடம், மேய்க்கக்கூடிய இடம், ஒரு வித்தியாசமான மக்கள் வாழக்கூடிய இடம். அரபு நாடுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குதான்னு நீங்கள் யோசிப்பீங்க. ரெண்டாவது, அந்த அரபு காலத்து மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்றதை இந்த மாதிரி இடங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்மளால் அதை உணர முடியும். ஏன்னா இந்த இடம் எல்லாமே அப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பாலைவன வாழ்க்கை. இங்கே இருக்கக்கூடிய சில மனிதர்கள் இருக்காங்க, அந்த ஒட்டகங்களோட, குதிரையோட, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. சுற்றி பாலைவன மலைகள் தான். உள்ளே நாங்கள் போயிட்டே இருக்கோம். நிறைய டென்ட்டுங்க வந்துட்டே இருக்கு. இப்போ நாங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்து இந்த பாலைவன மலை பகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒட்டக பண்ணைக்கு வந்திருக்கிறோம். ஒட்டக பண்ணைகள் இங்கே ஏகப்பட்டது இருக்கு. உள்ள நிறைய இருக்கு. இந்த மலை அடிவாரம்லாம் இருக்குது. போய் ஒவ்வொரு பண்ணையை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே இந்த இடத்துல நிறையா இருக்குது. உதவிக்கு நிறைய ஒட்டகங்கள் இருக்குது. காரை நிப்பாட்டிட்டு இறங்கி போய் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒட்டக பண்ணைகளை பார்க்கலாம். நிறைய உள்ள ஒட்டக பண்ணை இருக்குது. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் சிகப்பு ஒட்டகம், வெள்ளை நிற ஒட்டகம். ஒட்டகங்களே இது கொஞ்சம் உயர் ரக ஒட்டகங்கள். அழகாக இருக்குது பார்க்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா குட்டி ஒட்டகங்கள் நல்லா க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்த்து என்ன போகிறாங்க. இதுதான் இந்த ஒட்டகம் ஆடுகளுக்கான உணவு, தண்ணி. ஒரு பெரிய பை மாதிரி இருக்குது, அதில் தண்ணியை நிரப்பி வச்சுருவாங்க. தேவைன்றப்ப எடுத்துக்குவாங்க. உள்ளே போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய பண்ணைகள் இருக்குது. பெரிய ஒட்டகம் இது, ரொம்ப பெருசாக இருக்குது. சிகப்பு ஒட்டகம். ஆடுகள்லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஆடு. அந்த பக்கம் இன்னும் கோழியெல்லாம் இருக்குது. நிறைய ஆடுகள்லாம் இருக்குது. இந்த மலைப்பகுதியில் நான் வந்திருக்கக்கூடிய இந்த இடம் ஒரு சின்ன பகுதி தான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தூரம், அதாவது பல கிலோமீட்டருக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை இந்த ஆடு ஒட்டக பண்ணைகள் இருக்குது. எனக்கு தெரிந்து உள்ள இந்த மலை அடிவாரம் முழுவதுமே பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான ஒட்டகங்கள், ஆடுகள் இருக்கலாம். இது ஒரு மலை அடிவாரம். இங்கே ஏகப்பட்ட வெள்ளை நிற ஆடுகள் இருக்குது. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இந்த இடமே ஒரு தனி அனுபவமாக இருக்குங்க. லொகேஷன் अच्छा है லொகேஷன். ஃபுல்லாக ஆடு, மாடு, ஒட்டக பண்ணைகள் இருக்கக்கூடிய இடம். சவுதி அரேபியா ஒரு பாலைவனம். ஜித்தாவிலேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை இதெல்லாம். இந்த பாலைவனம் வழியாகவே நாங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் வரை உள்ளே வந்தோம். 2 பக்கமும் நிறைய பண்ணைகள் இருக்குது. இந்த வழி போய்கிட்டே இருக்குது. இன்னும் எங்கேயுமே தார் வழி சாலை இல்லை. அதனால் 5 கிலோமீட்டர் வரையும் நாங்கள் இந்த இடங்களை சுற்றி பார்த்துட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி இந்த பக்கம் வந்தோம். இந்த பக்கம் குதிரை பண்ணையும் இருக்குது. ஃபுல்லாகவே இங்கே குதிரை தான். இந்த ஏரியாவே ஒரு வித்தியாசமாக இருக்குது. உள்ள ஒரு மலை அடிவாரம் இது. அந்த காலத்தில் அரபுகள்லாம் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்கன்றது இந்த மாதிரி இடங்களில் வந்தால் புரியும். ஏன்னா ஃபுல்லாக டென்ட்டு தான். இந்த ஒட்டக பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த குதிரை பண்ணைகள்
குதிரை என்பது அரேபியர்களின் ஒரு பிரதான விலங்கு. குதிரைக்கும் ஒட்டகங்களுக்கும் அரேபியர்கள் மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குதிரையை வளர்ப்பதற்கும் பராமரிப்பதற்கும் இந்த பண்ணைகளை உருவாக்கி ஆட்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக இந்த பக்கம் கெட்ட வாடை அடிச்சுட்டே இருந்துச்சு. என்ன இருக்குன்னு கிட்ட போய் பார்த்தா நீங்களே பாருங்கள், ஒரு ஒட்டகம் செத்து இருக்கு பாருங்கள். ஒரு ஒட்டகம் செத்து போயிருக்கு, அதை அப்படியே போட்டிருக்காங்க. ரொம்ப நேரமாக அடிச்சுட்டு இருந்த அந்த கெட்ட வாடை இங்கே இறந்து கிடக்கக்கூடிய இந்த ஒட்டகங்களில் தான் வந்திருக்கு. இறந்த ஒட்டகங்களை அப்படியே கீழே போட்டிருக்காங்க. இங்கேயும் நிறைய ஒட்டகங்கள் செத்துருக்கு. உள்ளே போக போக வாடை ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு உள்ள 10க்கும் அதிகமான இறந்த ஒட்டகங்களை அப்படியே கீழே போட்டிருக்காங்க. எவ்வளோ ஒட்டகங்கள் செத்து கிடக்குது, அதை அப்படியே போட்டிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே அந்த ஒட்டகங்கள் தான். ஒட்டகம் ஆடு பண்ணைகளை பார்க்க வந்த இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு காட்சி இருக்கும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இதுவும் ஒரு அனுபவம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்பதால் இந்த இடத்துல யாருமே இல்லை, எல்லாருமே ஓய்வில் இருப்பாங்க. அதனால் இந்த இடங்கள் எல்லாத்தையுமே எங்களால் இலகுவாக பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக அந்த இறந்து கிடக்கக்கூடிய ஒட்டகங்கள்லாம் பார்த்தோம். இல்லாட்டி அந்த பக்கமே எங்களை விட்டுருக்க மாட்டாங்க. அரபு பாலைவனங்களில் பல வித்தியாசமான இடங்களை பார்த்த எனக்கு இந்த இடமும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தந்தது. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மற்றொரு சுவாரஸ்யமான இடத்திலிருந்து வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.